ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டேஸ்டியான கன்னியாகுமரி ஸ்பெஷல் மைசூர் போண்டா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மைசூர் போண்டா பண்ணுறதுக்கு ஒரு 1.5 கப் அளவு மைதா மாவு அல்லது கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நான் ஒரு 1.5 கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவு அரிசி மாவு போடலாம். அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடியாக துருவி அல்லது நறுக்கி இப்படி போடுங்க. அப்புறம் அது கூட கொஞ்சமாக கறிவேப்பிலை, அப்புறம் அதில் பொடியாக நறுக்கின ஒரு பச்சை மிளகாய், கூடவே பொடியாக நறுக்கின ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீரகம், அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சோடா உப்பு, இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக சால்ட் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பஜ்ஜி மாவு பதத்துக்கு விஸ்கு வச்சு அல்லது ஸ்பூன் வச்சு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது கூட ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பைஸ்க்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவு வத்தல் பொடி ஆட் பண்ணுறேன். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு சில்லியே இனஃபாக இருக்கும். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மாவு ரொம்ப தண்ணி மாதிரி ஆகிடக்கூடாது, கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். அப்போ தான் போண்டாவுக்கு நமக்கு கரெக்டாக வரும். இப்போ மைசூர் போண்டாவுக்கு மாவு ரெடி பண்ணியாச்சு. இனி இதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஒரு பேனில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு குக்கிங் ஆயில் விட்டு அதை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடாக விடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ ஒரு சின்ன குழிக்கரண்டி அல்லது ஸ்பூன் வச்சு இந்த போண்டாவை ஆயிலில் போடலாம். இப்போ இதை சிம்மில் வச்சு நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். சிம்மில் வச்சே பொரிய விடுங்க, அப்போ தான் உள்ளே எல்லாம் நல்லா பொரியும். ஒரு பக்கம் பொரிஞ்சதும் மறுபக்கம் அதை திருப்பி போடுங்க. நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகிட்டு இப்போ இதை எடுத்துடலாம். ஆயிலெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்படியே மீதமுள்ள மாவையும் போண்டா போட்டுடலாம். போண்டா எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்டியான கிறிஸ்பியான மைசூர் போண்டா ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் லேட்டஸ்ட் அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.